ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மசாலா தோசை ஸ்பிரிங்கிள்டு சீஸ். செம்ம ஈஸியான ரெசிபி. அப்படியே நார்த் இந்தியன் செய்யற மாதிரியே நம்ம இன்னைக்கு அதே மெத்தட்ல செஞ்சிருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ மசாலா தோசைக்கு நம்ம தோசை மாவு ரெடி பண்ணியாச்சு. வாங்க தோசை எப்படி செய்யறதுன்னு பாக்கலாம். தோசைக்கல் அடுப்புல வச்சுட்டோம். வெங்காயம் தேய்ச்சிக்கலாம். தோசை கல் எடுத்துக்கோங்க, பேன் வேண்டாம். அப்படி பேன் தான் இருக்குன்னா பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் தேய்ச்சாச்சு. மாவு ஊத்திக்கலாம். எப்பவுமே நம்ம வீட்டுல சொல்ற மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்ல சுட்டுக்கலாம். இப்போ மசாலா தோசைக்கு வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சின்னதா வெட்டிக்கலாம் வெங்காயம். இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் ரொம்ப சின்னதா வெட்டிக்கலாம். இது வந்து கேப்சிகம், குடை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் பொடியா நறுக்கி வச்சிருக்கேன் கருவேப்பிலை, சின்னதா நறுக்கி வச்சிருக்கேன் பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, துருவி வச்சிருக்கேன் கேரட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், மிளகாய் தூள் 1/4 ஸ்பூன், உப்பு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ரெட் சட்னி நான் அரைச்சு வச்சிருக்கேன், அது 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். டொமேட்டோ சாஸ் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தோசை வெந்துட்டு இருக்கும் போது நான் கொஞ்சமா சீஸ் ஆட் பண்ணிக்கிறேன் அந்த ஃபிளேவருக்காக. தோசை நல்லா குக் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இந்த தோசையை நம்ம கட் பண்ணிட்டு சர்வ் பண்ணி நான் காட்டுறேன். சீஸ் எல்லாம் செம்மையா மெல்ட்டா இருக்கு. இது அப்படியே சுத்திக்கலாம். நம்மளோட மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே செம்ம யம்மியா இருக்கு. கண்டிப்பா இந்த டிஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வீட்ல ட்ரை பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை தட்டிடுங்க. மீட் யூ இன் another great video.